குழந்தைங்க சளிக்காக ஒரு வீட்டு வைத்தியம். ஓமம் சிறிதளவு ஒரு ஸ்பூன். ஓமம் படபடன்னு வெடிக்கணும். படபட என்று வெடிக்கும் போது அந்த மத்து நம்ம பருப்பு கடையிற மத்தால் கொஞ்சம் இது பண்ணிவிடணும். அதை சமப்படுத்தி வாடி அதை மசிச்சு விடணும். படபடன்னு என்று வெடித்து நேரம் ஒரு அளவு வரும்போது அடுத்தது வெத்தலை போடணும். நிறம் மாறும். வெத்தலையை நம்ம கிள்ளி அதுவும் நிறம் மாறும் அளவுக்கு வதக்க வேண்டும். ஆண்டி இதுக்கு நீங்கள் கரண்ட் யூஸ் பண்ணலாம்ல? கரண்ட் யூஸ் பண்ணலாம், சில்வர் சேர்க்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு நிறைய பேர் நான்ஸ்டிக் வச்சுக்கனால யூஸ் காட்டுறேன். ஆனால் அலுமினிய வானொலி வெயிட்டானது, மருந்துக்குன்னு ஒரு தனியாக ஒரு வானொலி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஓமம் நல்லா படபடன்னு வெடித்த உடனே அப்படியே மத்தாலையே நம்ம பருப்பு கடைய மத்தாலையே மாறி நசிச்சு விடணும். அடுத்தது வெத்தலை நேரம் மாறுற வரைக்கும் ஒரு மாதிரி இது பேரே கருக்கு மருந்துன்னு சொல்லுவாங்க. பிறந்த குழந்தை 1 மந்த்லேருந்தே கொடுக்கலாம், பெரியவங்க வரைக்கும். அது அளவை குறைச்சிக்கணும். இப்போ நாங்கள் ஒரு 6 வயசு குழந்தைங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஓமம், அடுத்தது வெத்தலை, அடுத்தது பூண்டு நச்சு வச்சுருக்கேன் ஒரு 2 பல். 2 குழந்தைனால 2 பூண்டு பல், ஒரு குழந்தைங்க 1 பூண்டு பல் போதும். பூண்டு ஒரு அளவுக்கு மசிஞ்சு நேரம் மாறினதுக்கப்புறம் வேப்பங்குழுந்து, சிகப்பாக இருக்கிற வேப்பங்குழுந்து படபட வேண்டும். ஒரு மாதிரி ரொம்ப கசப்பாக இருக்காது ஆண்டி? அப்புறம் கசக்காது. எல்லாமே கருக்கி கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கும் மருந்தும் உள்ள வேலை செஞ்சிடும், கசக்கவும் செய்யாது. இது வந்து வெறும் வயிற்றுல கொடுக்கணும் அப்படி? அது ஆமாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுக்கணும். காலையில் கொடுத்தாலும், மதியம் கொடுத்தாலும், சாயந்தரம் கொடுத்தாலும் வெறும் வயிற்று சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொடுத்து ஒரு 1/2 அன் ஹவர் 3/4 மணி நேரம் கழிச்சு தான் பால் சாப்பாடு எது வேணும். அடுத்தது பெருங்காயம். நம்மகிட்ட கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்தால் சேர்த்துக்கலாம். சின்னதாக நைஸாக தட்டி போட்டு அதையும் அதுமாரி நிறம் மாறி ஒரு மாடு கருக்குனதுக்கப்புறம் விட்டுடணும். இது பேரே கருப்பு மருந்து. கருக்கு மருந்து, கருக்குறது. ஓ, கருக்கு எல்லாமே நிறம் மாறி கொடுக்கணும். வயிற்றால, மப்பு, சளி எல்லாத்துக்குமே நல்லது. வாரம் ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா எந்த குழந்தைங்களுக்கும் எந்த வியாதியும் வராது. குடிச்சதுக்கப்புறம் வாட்டர் வைக்கும். ஒரு 1/2 கிளாஸ் விட்டா போதும். ஒரு 5 மினிட்ஸ் தான். மப்பாக இருக்கிற ஃபீவரு, இது ஒரு வயிற்றால, வாமிட்டு, சளி எல்லாத்துக்கும் வாரம் ஒரு நாள் தலைக்குளிச்ச அன்னைக்கு கொடுத்துட்டோம்னா பிரச்சனையே இல்லை. குழந்தைங்களுக்கு கடையில் வைக்கிற மருந்தை கொடுத்து நெஞ்சு சரி ஆகி திருப்பி ஒரு மருந்து எழுதி கொடுத்து, மாற்று மருந்து கொடுத்து, மாத்திரை கொடுத்து எல்லாம் திருப்பி நம்ம மருந்துலேயே வாழ்ந்துட்டுருக்கோம். இயற்கையான நம்ம வீட்டில் பாட்டி செய்த வைத்தியம் தான். நம்மளும் அதை செஞ்சோம்னா நம்ம குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் பெரியவங்க வரைக்கும், சின்ன குழந்தைங்க, எங்கள் பேர பிள்ளைங்க வரைக்கும் இப்போயும் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் இதுதான் கொடுத்து சொல்லி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. 1/2 கிளாஸை வந்து 10 ml கொடுக்கலாம், இல்லை பூரா 20 ml கொடுக்கலாம். அது சுண்டணும், நல்லா கொதிச்சு இறக்கி வச்சு ஒரு கல் உப்பு போடணும். இது எப்படி கசக்க மாட்டி? கசக்கவே கசக்காது. ஒரு மாதம் குழந்தை கொடுக்கலாம். ஒரு மாதம் குழந்தை பால் வாமிட் எடுக்குது, ஒரு மாதிரி சளி இருக்குது, வயிற்றால போகுது, எதுக்குனாலும் எல்லாத்துக்குமே சேர்ந்த மாதிரி இந்த மருந்து வாரம் ஒரு நாள் கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு எதுவுமே வராது. ½ டம்ளர் 1/4 டம்ளராக வர வரைக்கும் வச்சு இதை 2 குழந்தைங்களுக்கு போட்டிருக்கேன். ½ டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ 1/4 டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக குறைஞ்சிருச்சு. நல்லா வத்திர சுண்டெல்லாம் கருப்பாகும், எல்லா சத்தும் அதில் இறங்கிடும். இதை வடிகட்டி
இதில் கட்டிடுங்க. கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. அரை டம்ளர் ஒரு 1/4 டம்ளர் அளவு வந்துருச்சு. இது 6 ஒரு கல் உப்பு போட்டிருக்கேன். ஒரு பிஞ்சு தான் கல் உப்பு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது 6 வயசு குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். 2 குழந்தைங்களுக்கு 2 வெத்தலை, 2 பூண்டு, வேப்பங்குழந்து, பெருங்காயம், ஓமம். வாரம் ஒரு முறை கொடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. தனி வானொலி வச்சுக்கணும், எண்ணெய் சட்டி வச்சுருக்கணும். ஒரு மாரி மரம் மத்து, தனி வடிகட்டி இது கொடுத்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. நம்ம டாக்டர்கிட்ட மெடிசின்னு போக வேண்டியதில்லை. இது அனுபவத்தில் எங்கள் பாட்டி சொல்லி, எங்கள் அம்மா சொல்லி, எங்கள் பொண்ணு சொல்லி, எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் கண்டு உண்மையானது இது. ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ எங்கள் குழந்தைக்கு நாங்கள் ஊற்ற போகிறோம். நீங்கள் நேராக பார்க்க போகிறீங்க. உட்கார் பயரி. வீட்டு மருந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் பாருங்கள், குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஜூஸ் குடிக்கிறோம்ல, கடையில் கூல் ட்ரிங்க்ஸு என்ன டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கவே மாட்டோம். டக்குனு குடிச்சிடுவோம். அது மாதிரி எல்லாம் பண்ண கடையில் குடிச்சிடுவோம். ஜெரிக்கா காட்டுங்க. குடிக்கிறது அப்பாவா? அம்மா தான் எங்கள் வேலை தான் இது. யா எம்மி. ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. அப்படியே கழுவிட்டு வந்துட்டேன். அதையும் சொல்லிடணும். அவங்க வாங்கிட்டு சரியா காப்பா. அடுத்தது இன்னொரு குழந்தை. எங்கள் பேரை எப்போதும் குடிச்ச ஒரு இவரே குடிச்சிட்டாரு. அடுத்தது இவங்க எங்கள் ஃப்ரெண்டோட குழந்தை. காட்டுங்க. சூப்பர் ஜூஸு. அப்படி குடிங்க. வெரி குட். கிளாப் கிளாப் கிளாப். சூப்பர். கிளாஸ் கழுவுங்க. ஒரு பிள்ளைக்கு கழுவி மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தை. இது கொஞ்ச நேரம் ஆகட்டும்மா. ஸ்பூனை கழுவி வச்சு நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தாலும் ஸ்பூனை கழுவிட்டு தான் கொடுக்கணும். பெரிய பிள்ளைனாலும் இன்னும் கொஞ்சம் கொடுத்தாரு. ஸ்பூன் அப்படியே பண்ணால் தண்ணி பண்ணுங்க. நல்லா இருக்கா? உங்களுக்கு எல்லாமே கட்டுங்க. இப்போ இவருக்கு தான் மெயினாக கோல்டு இருக்கு. அதுதான் 2 ஸ்பூன். அடுத்தது எங்கள் பேரை எப்போதுமே நாங்கள் குழந்தையிலேருந்து 1 மந்த்துக்கு கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு எவ்வளோ அழகாக ஒரு கஷாயம் செய்யணும்னு ஆண்டி செஞ்சு காட்டினாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.